என் அன்பு குழந்தையே, உன்னை நான் நேசிக்கிறேன். உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். உனது மதிப்பினை நான் அறிகிறேன். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே உனக்காக நான் வைத்திருக்கும் நித்திய உண்மைகள். உன் செயல்பாடுகளோ அல்லது உனது தகுதியோ என் அன்பை தீர்மானிப்பதில்லை. நீ வெற்றிகளை பெறும்போது ஒரு விதமாகவும் தோல்விகளில் துவழும்போது வேறொரு விதமாகவும் நான் உன்னை பார்ப்பதில்லை. என் அன்பு நிபந்தனையற்றது, அது மாறாதது. நீ யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் முழுமையாக உன்னை அறிந்து உனது குறைகளோடு சேர்த்து உன்னை நான் நேசிக்கிறேன். இன்று என் குரலை கேள். உன் இதயம் அமைதியடையட்டும். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை தரம் தாழ்த்தி பேசலாம். உனது மதிப்பினை அவர்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நீ ஈடு இணையற்றவன், விலைமதிப்பற்றவன். நீ ஒரு தற்செயலான நிகழ்வல்ல, திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம். உனது ஒவ்வொரு அசைவும், உனது ஒவ்வொரு உணர்வும் எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் பயனற்றவன் என்று நினைக்காதே. உனது பிறப்பிற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உனது வாழ்விற்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. குப்பையில் கிடக்கும் கல்லாக நீ உன்னை பார்க்கலாம், ஆனால் என் கைகளில் நீ ஒரு வைரம். உனது திறமைகளையும் உனது அழகையும் நான் செதுக்கியிருக்கிறேன். உன்னை உருவாக்கிய நானே உன்னை கொண்டாடும்போது பிறரின் சொற்களை கேட்டு ஏன் கலங்குகிறாய்? எழுந்து நில். உனது மதிப்பினை இன்று உணர்ந்து கொள். கடந்த காலத்தவர்கள் உன்னை வேட்டையாடுகிறதா? செய்த பிழைகளை நினைத்து உன் இதயம் கனக்கிறதா? கவலைப்படாதே, நான் உன்னை மன்னிக்கிறேன். உன் பாவங்கள் அனைத்தையும் நான் கடலின் ஆழத்தில் வீசிவிட்டேன். உன் தவறுகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு உன்னை தண்டிக்க நான் காத்திருக்கவில்லை. நீ உண்மையான இதயத்தோடு என்னிடம் வரும்போது காலை சூரியன் இருளை அகற்றுவது போல என் மன்னிப்பு உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். உன் குற்ற உணர்ச்சியிலிருந்து உனக்கு விடுதலை அளிக்கிறேன். உடைந்த பாத்திரமாக உன்னை நீ நினைக்கலாம், ஆனால் அந்த உடைப்புகளின் வழியாகவே என் ஒளி பிரகாசிக்கப் போகிறது. இனி உன் கடந்த காலத்தை பற்றி யோசிக்காதே. உனக்காக ஒரு புதிய பாதையை நான் இன்று உருவாக்குகிறேன். நீ தூய்மையானவன், நீ புதியவன். நீ பயப்படும் சூழ்நிலைகளில் நான் உன்னோடு இருக்கிறேன். சுற்றிலும் இருள் சூழ்ந்திருப்பது போல தோன்றினாலும் என் கரம் உன்னை பிடித்துக் கொள்ளும். உனக்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகள் நடக்கலாம், ஆனால் உன்னை தொட எவருக்கும் அதிகாரமில்லை. நான் உனக்கு முன்னால் சென்று கரடு முரடான பாதைகளை சமமாக்குவேன். உன் பயம் உன்னை கட்டிப்போட அனுமதிக்காதே. சிங்கத்தைப் போல தைரியமாக இரு, ஏனெனில் பிரபஞ்சத்தை படைத்த நான் உனது பாதுகாவலனாக இருக்கிறேன். இரவு நேரங்களில் வரும் பயமும் பகலில் வரும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டாம். என் சிறகுகளின் நிழலில் உன்னை நான் மறைத்து வைப்பேன். உனது குடும்பத்தையும் உனது உடைமைகளையும் நான் வேலியடைத்து பாதுகாப்பேன். நீ